Hey dear gardeners, this is the garden guide channel. ரோஜா வளர்ப்பு மற்றும் அடீனியம் வளர்ப்பு, இண்டோர் பிளான்ட் எல்லாம் கற்றுக்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நிறைய உங்களுக்கு தகவல் வரும். இது நான் பதியம் போட்ட பன்னீர் ரோஜா. இன்றைக்கி நான் உங்களுக்கு என்னோடய மாடியில் என்னென்ன பிளான்ட்ஸ் இருக்குதுன்னு காமிக்கிறேன். அடீனியம்ஸையும் ரோசஸ் எல்லாமே காமிக்கிறேன். பாருங்கள், பட்டு பாருங்கள். இது நான் பதியம் போட்டு ஒரு 6 மாதம், ஒரு 8 மாதம் ஆகும். பார்த்திங்கன்னா ஏன் உயரத்துக்கு வளர்ந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ பெரிய மண் தொட்டியில் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கா. இதுவுமே நான் பதியம் போட்ட காக்கிநாடா ரோஸு. நம்ம இது டேவிட் டாஸ்டின் ரோஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். நம்மளே சொல்லிக்கலாம் இதுவும் டேவிட் டாஸ்டின் மாதிரி தான் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஒரு கப் ஷேப் அழகாக தெரியுது. இது டேவிட் டாஸ்டின் கிடையாது, ஆனால் இது காக்கிநாடா ரோஸ்ன்னு சொல்கிறாங்க. பட் இதனோட இங்கிலீஷ் நேம் எனக்கு தெரியல. இது நான் பதியம் போட்டது. ஒரு பட்டன் பன்னீர் ரோஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது இந்த பூ. இங்கே பாருங்கள், இது ஏதோ பூச்சி சாப்பிட்ருக்கு. பட்டன் பன்னீர் ரோஸ் இருக்குது நம்மக்கிட்ட. இதில் எத்தனை அரும்பு பாருங்கள். அடுத்து அப்படியே வந்தீங்கன்னா பிரசீலியன் ஸ்னாப் ட்ராகன் ஒரு அழகான செடி. இது என்னமோ எனக்கு ரொம்ப மனசை கொள்ளடிக்கிற மாதிரி இருக்குது. எல்லாருக்கும் பிடிச்ச ஷ்ரப் ரோஸுடைய பட்டு பாருங்கள். இதுவும் நான் ப்ராபகேட் பண்ணதுன்னு சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. எவ்வளோ பெரிய பிளான்ட்டு பாருங்கள். மதர் பிளான்ட்லேயும் நிறைய அரும்பு இருக்குது. ஆனால் எவ்வளோ மதர் பிளான்ட்டு சின்னதாக இருக்குது, ப்ராபகேட்டட் பிளான்ட்டு பெருசாகிடுச்சு. ஒரு நாக் அவுட் ரோஸுங்க. இது ஒரு மாதிரி க்ரீம் கலராக இருக்கும். இது பூத்து 4 நாள் ஆயிட்டதால இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்குது. இது கொஞ்சம் வாசனையாகவே இருக்குது. இதை பாருங்கள், இந்த கலரில் இருக்கும் பூக்கும்போது. அப்புறம் ஒரு 2-3 நாள் ஆன பின்னாடி இந்த மாதிரி ஆகிடும். எவ்வளோ பட்ஸ் இருக்குது பாருங்கள். வெரைட்டி பாருங்கள். சூப்பராக புத்தர் அடியில் வச்சுருக்கேன். இந்த சிலையெல்லாம் கரையுதுங்க மழையில். சீட் பாட் காமிக்கிறேன். இது ஒயிட்டு சீடாக தான் இருக்கும். இதிலிருந்து வர செடிகள் ஒயிட்டு பூ தான் அதிகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதில் ஏதாவது டிசைன் இருக்கலாம். இது மலரும் பூமி சேனல் ஆனந்தி மேடம் கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணது. அப்படியே பின்னாடி ப்ராஸ்பரிட்டி ரோஸ் இருக்குது, அதை காமிக்கிறேன் இருங்க. ஹவ் பியூட்டிஃபுல். இதை விடவா டேவிட் டாஸ்டின். பிங்கிஷாக ஒரு பட் இருக்குது பாருங்கள். நல்லா சுருளாக கப்பு மாதிரி பூக்கும். அதுதான் இதனுடைய அழகு. இது ஒரு கொடி ரோஸு. சேஜ் எனப்படுகிற வைலட் கலர், பர்பிள் கலர் ஃப்ளவர் இருக்குது. இது கொஞ்சம் வாசனையானது. நான் மாடியினுடைய ஒரு பகுதியை வைலட்டாக மாற்றலான்னு ஐடியா பண்ணியிருக்கிறேன். வைலட் பூ பூக்கிற செடிங்க மேலே எனக்கு ஒரு கண்ணாகவே இருக்குது. அரும்பு இருக்கிற காஷ்மீர் ரோஜா சொன்னேன் இல்லையா, அது. இதை நான் என்ன பண்ண போகிறேன், இலையெல்லாம் கொட்டி போச்சு. ஸோ நான் இதை கொஞ்சம் ஹாட் ப்ரூன் மாதிரி பண்ண போகிறேன். பண்ணோம்னா ஹாட் ப்ரூன்னு சொல்ல முடியாது, செமி ஹாட் ப்ரூன் மாதிரி பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் பயங்கரமாக பூக்கும் மார்ச்சில் இந்த செடி. இப்போ உடனேவே பூக்கவும் வாய்ப்பு இருக்குது. நிறைய கண்டினியூஸ் ப்ளூமர் தான் இது. அடீனியம் விதை பாருங்கள். இது மதர் பிளான்ட்டு. இந்த பெருசு நான் வச்சுருப்பேன் இல்லைங்களா, புத்தர் சிலை வச்சு, அந்த சீடு. ஸோ இதை நம்ம ரூட் ஸ்டாக்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த விதையை போட்டு நம்ம ரூட் ஸ்டாக் ரெடி பண்ணி எங்கிட்ட இருக்கிற மற்ற பிளான்ஸை இதுக்கு மேலே ஒட்டு கட்டிக்கலாம் நம்ம. பாருங்கள், பர்பிள் கலர், வைலட் மிக்ஸ்டு, பர்பிள் மிக்ஸ்டு, மெரூன் மிக்ஸ்ட் அடீனியம் அடுக்கு. இது ரொம்ப என்னோடய ஃபேவரெட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது கிறிஸ்பம் ஹைப்ரிட்டு. இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு செடி. அடுத்து ஒரு ரெட் அடீனியம். இது ஆக்சுவலாக ரெட்டாக இல்லை, பிங்கிஷாக இருக்குது நேரில். உங்களுக்கு கேமராவில் ரெட்டாக தெரியுது. ஒரு சோமலன்ஸ் பிளான்ட்டு நல்லா இருக்குதா. அவ்வளோதாங்க நம்மளுடைய கார்டன் டூர். ஸோ எல்லாமே இதுக்கு மேலே தான் பயங்கரமான லெவலுக்கு போகும். டிசம்பரில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் ஜனவரியில் கொஞ்சம் மோசமாக மாறி கொஞ்சம் சிறப்பாக மாறும். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்லாம் சூப்பராக மாறும். போகேன் வில்லியாஸ் இருக்குது பாருங்கள். ஸோ அவ்வளோதாங்க நம்ம கார்டன் டூர். பை பாய், see you.